ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சங்கீதா நந்தகுமார். வெல்கம் டு சங்கீத் எலிட் ஃபேமிலி. இன்றைக்கி பர்த்டே வெட்டிங் டே செலிப்ரேட் பண்ணுற எல்லாருக்கும் இந்த விஷயத்தை நான் சொல்லிக்கிறேங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கானுக்கு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி ஒரு சூப்பரான பீச் vlog தான் பார்க்க போகிறாங்க. பீச்னால் பொதுவாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கோவலம் பீச்சோட ஒரிஜினல் வியூ வித் ஒரிஜினல் சவுண்ட் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது ஒரு எக்ஸ்க்ளூசிவ் vlog. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்களே நேரில் போய் பீச்சில் என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது எந்த எடிட் ஒர்க்கும் பண்ணாமல் நான் கேமராவில் என்ன கேப்சர் பண்ணணும் அது அப்படியே உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ ரொம்பவே என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க.
உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாங்க. அண்டில் தென் இட்ஸ் பை ஃப்ரம் சங்கீதா நந்தகுமார்.